ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஸ்னோஸ்டார்ம். அப்படியே காற்று சுற்றி சுற்றி அடிக்குது. ஸ்னோ ஃபுல்லாக கொட்டிகிட்டு இருக்குது. கம்ப்ளீட்டாக ஸ்னோ கொட்டுது. பயங்கரமாக இருக்குது. கீழே ஃபுல்லாக ஸ்னோ வந்து மூடிட்டுருக்கு எல்லா இடத்துலையும். நம்ம வீட்டில் மேலே 5th ஃப்ளோர்லேருந்து இப்போ எடுத்துகிட்ருக்குறோம் இந்த வீடியோவை. காற்று அதுவும் பயங்கரமாக இருக்குது. டெம்பரேச்சர் -4 டிகிரி. அந்த -4 டிகிரியோடு சேர்த்து காற்றும் ஸ்னோவும் கொட்டிகிட்ருக்கு. கீழே ரோடு ஃபுல்லாக வந்து முங்கிருச்சு. பெரிய ஸ்னோஸ்டார்ம்னு சொல்லுவாங்க இதை. நம்ம ஊரில் புயல் மழை வர்ற மாதிரி இங்கே வந்து இந்த மாதிரி வந்து ஸ்னோஸ்டார்ம்.